ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தெரிஞ்சுக்கலாம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நான் ஆல்ரெடி வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் கூண்டு வந்துட்டு நார்மல் ஃபேனோட ரெக்கையில் எப்படி செய்கிறது அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அது எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை காட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் கூண்டு. அந்த கூண்டு வந்துட்டு ரொம்ப இடவசதி கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மியான பேர்ட்ஸ் தான் நீங்கள் விட முடியும். சின்ன ஸ்பேஸ் தான் இருக்கும். ஒரு 2 பானை தான் தொங்க விட முடியும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஜோடிக்கு விட்டுக்கலாம். ரெண்டு ரேக்காக இருக்குது. இதில் கீழே ஒரு பாதியும் மேலே ஒரு பாதியும் இருக்கிற மாதிரி. ஸோ இப்போதைக்கு நாங்கள் கீழே மட்டும்தான் விட்டுருக்கோம். மேலேயும் இதே ஸ்பேஸில் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் வந்து அதில் வாங்கி விடலான்ற ஐடியா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரும்பு கம்பி நார்மலாக வந்துட்டு இது பழைய கடைகளில் கிடைக்கும். அந்த கடையிலெலாம் பார்த்திங்கன்னா பழைய இரும்பு கடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இரும்பு கம்பியில் வேஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. அதை வாங்கி நல்ல ஒரு மோல்டு, ஸ்ட்ராங்கான மோல்டு 4 பக்கமும் கொடுத்து அதில் அந்த நெட்டை வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீட்டாக இந்த மாதிரி ஆயிரும். இது இப்போது டெம்ப்ரவரியாக பார்த்தீங்கன்னா இப்போ பேனர் வச்சு மறைச்சிருக்கோம். ஆக்சுவலி உங்கள்கிட்ட தகரம் இந்த மாதிரி செட்டு போடுற மாதிரி ஏதாவது இருந்தது வேஸ்ட்டாக இருந்ததுன்னா இதுக்கு மழை எதுவும் படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செட்டு மாதிரி போட்டுக்கலாம். அது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 பானை வரை கட்டிகிட்ருக்கோம். ஏன்னா ஜோடி வந்து நிறையா இருக்கிறனால 10 பானை வரை கட்டிகிட்ருக்கோம். ஸோ அப்போ தான் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். முட்டை ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தாலும் அது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். ரொம்ப சின்ன அளவில் இருக்கும்போது, சின்ன ஸ்பேஸ் இருக்கும்போது முட்டை வந்து உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடு வந்துட்டு பண்ண முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ நிறையா பானைகள் வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய பறவைகள் இருக்கும்போது நிறையா பானைகள் வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பழைய கடைகளில் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.